நம்ம இந்தியன் ரயில்வேஸோட கண்டிஷன் இப்படி இருக்க பட்சத்தில் இன்னைக்கு அதாவது 8th ஜூலை நிறைய பேர் இந்தியன் ரயில்வே ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஸ்டாக்லாம் 15% மேலே போயிருக்கு. அதுக்கு என்ன ரீசன் பார்க்கலாம் வாங்க. போன வாரம் ரயில்வே மினிஸ்டர் 2500 பேசஞ்சர் கோச்சஸ் அண்ட் அடிஷனலா 10,000 கோச்சஸ் எடுத்துட்டு வர பிளான்ல இருக்கும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அம்ரித் பாரத் இது ஒரு ஹை ஸ்பீட் ட்ரெயின் 50 அம்ரித் பாரத் ட்ரெயின்ஸை ப்ரொடக்ஷனுக்கு எடுத்துட்டு வர போறோம்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றதுல கான்சென்ட்ரேட் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்ததுலேருந்தே நிறைய பேர் இந்தியன் ரயில்வே ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் எந்தெந்த ரயில்வே ஸ்டாக்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கோ அதை நெக்ஸ்ட் வீடியோல மென்ஷன் பண்றேன். அதை மிஸ் பண்ணாம இருக்க ஃபாலோ மியூடல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்.